கொழும்பு சாஹிரா கல்லூரியின் தொழில்நுட்ப பிரிவு மாணவர்களால் சமீபத்தில் கண்காட்சி நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வு தொழில்நுட்ப பிரிவு பொறுப்பாசிரியர் அப்துல் அசீஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் பல இஸ்லாமிய கண்டுபிடிப்புகள் மற்றும் வரலாறு சார்ந்த பல விடயங்கள் காட்சிப்படுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களும் கௌரவிக்கப்பட்டனர். எதிர்காலத்தில் நாங்கள் பெரிய கண்காட்சி ஒன்று ஏற்பாடு செய்ய போகிறோம். அது முஸ்லீம் உலகத்தில் பல விஞ்ஞான கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது சமூகத்தில் இன்னும் அது பெரிய அளவுக்கு தெரியாமல் முஸ்லீம் உலக வரலாறு எடுத்துக்கொண்டு சொன்னால் விஞ்ஞான உலகத்தில் பொற்காலம்னு சொல்லப்பட்ட காலகட்டம் இருக்குது. ஐரோப்பாவில் இருண்ட யுகம் என்று சொல்லக்கூடிய காலகட்டம், முஸ்லீம் உலகத்தில் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய காலகட்டம். முஸ்லீம் உலகத்தில் எல்லா கண்டுபிடிப்புக்கும் பின்னணியாக வந்து குரான் தான் இருந்தது. அதனால தான் நாங்கள் இதில் ஒப்பிட்டு பார்க்க விதம் மாடர்ன் சயின்ஸ் வந்து எந்த காலத்தில் எதை கண்டுபிடிக்கிறாங்க, முஸ்லீம் வேர்டு அதை எப்போ கண்டுபிடிக்கிறாங்க, அது ரெண்டையும் பார்த்துட்டு சொன்னால் முஸ்லீம்கள் மிச்சம் முன்னுக்கு தான் இருக்கிறாங்க. சயின்ஸில் கருத்து கருப்பாடுகள் இருக்கிற காலகட்டத்தில் முஸ்லீம்கள் உறுதியான சில விஷயங்கள் சொல்லிக்கிறாங்க. அதனால் இந்த அடிப்படையில் முஸ்லீம் உலகம் எந்த அளவுக்கு விஞ்ஞான துறையில் ஈடுபாடு கொண்டு இருந்தது என்பதை நாங்கள் குரான் அடிப்படையாத வரிகாட்டி மூலமாக நாங்கள் இன்ஷால்லா எதிர்காலத்தில் ஒரு பெரிய ஒரு எக்ஸிபிஷன் ஜாயிரா காலேஜ் டெக்னாலஜி பிரிவால் ஏற்பாடு செய்ய முயற்சி செய்யும். නැවත අවුරුදු 20 ගණනක් අතීතයට ගිහිල්ලා බැලුවා මම ඔබේ තැන ඉඳිද්දී මොන වගේ දෙයක්ද කරේ කියලා. මගේ පාසල කොළඹ මහානාම විද්‍යාලයේ මගේ ඔබ මගෙන් ඇහුවොත් මගේ ජීවිතේ මට ලැබිලා තියෙන විශිෂ්ටම දේ මොකක්ද කියලා මම අනිවාර්යයෙන්ම සඳහන් කරන්නේ මගේ පාසල් ජීවිතයේ මම කරපු extra curricular activities. So I echo the same sentiment but the sectional head and the co-curricular activity head the same. අපේ කාලේ අපේ ටීචර්ස්ලා කිව්වේ පුතේ හොඳට ඉගෙන ගන්න, හොඳට විභාග පාස් කරන්න, පාස් කළා කොහෙද යන්න කිව්වේ? කොහෙද යන්න කිව්වේ? කැම්පස් යන්න කිව්වා. කැම්පස් යන්න කියලා කිව්වා පුතේ කැම්පස් ගියොත් මොකද වෙන්නේ? If you go to campus, what happens? You call Zahirians, right? Zahirians. Campus ගියොත් මොකද වෙන්නේ? දැන් ටීචර්ස් එකම තමයි කියන්නේ. හැබැයි ඔබ දැනගන්න ඕනේ මේ ටීචර්ස් ඔබට තියෙන ආදරය කියන්නේ. හැබැයි ආදරණීය දරුවනි යථාර්ථයේ පොඩ්ඩක් වෙනස්. පොඩ්ඩක් නෙමෙයි ටිකක් හුඟක් වෙනස්. Why I say that? I say that because the reality in the world is so much different. අපි සාමාන්‍යයෙන් MBA එකක් අවුරුදු දෙකක MBA එකක knowledge එක නැත්නම් validity එක තියෙන්නේ කොච්චර කාලද? ඔබ MBA එකක් අද කරොත් ඒ MBA එකේ ඔබ ගන්න දැනුමේ validity කොච්චර කාලද තියෙන්නේ?